விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்த நண்பர்களே, swaraj 744 FE டிராக்டராங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தா 2017ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தா 2017 தாங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 48 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2200 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புக்கு கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை. டூயல் கிளாஸ், நார்மல் ஸ்டீரிங், ஏர் பிரேக் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினு கிரவுண்டு கீர் பாஸ் தெளிவான கண்டிஷன் இருக்குது. ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா பம்பர் முட்டாங்க அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு 45%, பேக் சைடு 40% அவைலபிளாக இருக்குங்க. நாலுமே ஒரிஜினல் டயர் இருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் cheyyarலாங்க இருக்குது. இதேபோல் வண்டி விற்பனைக்கு நண்பர்கள் சேனல் அபவுட் பேஜை என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக உங்கள் டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண உதவும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,40,000ங்க. ப்ரைஸ் நேசி கொடுத்தாங்க. இந்த வண்டி ஓனருக்கு நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.